வாழைப்பூவில் இருக்கக்கூடிய துவர்ப்பு சுவை நம்ம வயிற்றில் உள்ள புண்களை ஆற்றக்கூடிய தன்மையும், பெண்களுக்கு கர்ப்பப்பை வாயில் ஏற்படக்கூடிய புண்களை ஆற்றக்கூடிய தன்மையும் இருக்குது. பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் அதிகமாக ரத்தப்போக்கு இருக்கும் பொழுது வாழைப்பூவை எடுத்து அதை மிக்சியில் இட்டு அரைச்சி சாறாக்கி கொஞ்சம் கற்கண்டு சேர்த்து சாப்பிட்டுட்டு வரும் பொழுது ஒரு 50 ml அளவுக்கு வாழைப்பூ சாறு, அதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு கற்கண்டு சேர்த்து அவர்கள் ஒரு நாளைக்கு 2 முறை அல்லது 3 முறை பருகிட்டு வரும்பொழுது மாதவிடாய் காலத்தில் ஏற்படக்கூடிய அதிகப்படியான இரத்தப்போக்கு கட்டுப்படும்.